இன்னைக்கு நான் மஞ்சுஸ்தா சோப்பு வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். நேற்றே ரெடி பண்ணிட்டேன் இந்த சோப்பு. அதை வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நான் இந்த மாதிரி தாங்க பார்சல் பண்ணி கொடுக்குறேன். நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சு இந்த கவர்லாம் வந்து கடையில அழகா வாங்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு ரோல் வித்தது. இது பேர்லாம் என்னன்னு தெரியல, ஆனா இதை வாங்கிட்டேன். இதை வாங்கிதான் இப்போ பேக்கிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி, இது வெயிட் பார்த்தோம் அப்படின்னா 78 கிராம் இருக்கு இல்லையா, மேல வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கரை ஒட்டி மேல 78 கிராம்னு எழுதி மஞ்சஸ்தா சோப்புன்னு போட்டுருவேன். இந்த மாதிரி ஒட்டி விட்டுருவேன். ஒட்டிட்டோம் அப்படின்னா மேல வந்து எழுதி விட்டுறலாம். அவ்வளவுதான். இதோட சேர்த்து இந்த எண்ணெயும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். 21 மூலிகை சேர்ந்த எண்ணெய். இது நானாதான் நானாதான் படிச்சுதான், இதுக்கு எல்லாமே நான் வந்து கோர்ஸ் முடிச்சு படிச்சுதான் பண்ணிட்டு இருக்கேன். இதுவும் சரி. இந்த முடி ரொம்ப கொட்டுதுன்னு சொல்றாங்க பாருங்களேன், அது எதனால கொட்டும்? ஒரு சிலருக்கு பொடுகு இருக்கும், ஒரு சிலர் ரொம்ப ஹீட்டா இருக்கும். அதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து இந்த எண்ணெய்.